ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தர்மாக்கோலில் ஒரு சூப்பரான கிராஃப்ட் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலுக்கு நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு தர்மாக்கோல் ஷீட் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நீளமான தர்மாக்கோல் ஷீட்டாக எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் திக்கான ஷீட்டும் கூட. இந்த அளவுக்கு வந்து திக்னஸ் தேவையில்லை. நீங்கள் நார்மல் ஷீட் வச்சுருந்தீங்கன்னா அது கூட எடுத்துக்கோங்க போதும். நெக்ஸ்ட்டு வேறொரு ஷீட்லேருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பீசஸ் வந்து கவுண்ட் இவ்வளோ வேணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம ரேண்டமாக வந்து ஒட்ட போகிறோம். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் பீசஸ் வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதெல்லாம் வந்து நம்ம எப்படி வச்சு ஒட்ட போகிறோம்னு நான் ஜஸ்ட்டு வந்து வச்சு காமிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளூ வச்சு ஒட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே ரேண்டமாக வந்து ஒட்டிக்கணும். அதுக்கு ஒட்டுறதுக்கு வந்து நான் ஃபெவிகால் தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ வேறு எந்த க்ளூவும் வந்து தேவையில்லை. ஃபெவிகாலே வந்து ஒட்டினா போதும். காயறதுக்கான லேட் ஆகும். ஒரு நாள் வந்து காய விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அடுத்த ஸ்டெப் வந்து பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி ரேண்டமாக அங்கங்கே 1 2 அந்த மாதிரி வந்து ஒட்டிக்கலாம். ஸோ ஒரே மாதிரிலாம் ஒட்டணும்னு அவசியம் கிடையாது. நான் ஒட்டின மாதிரியும் ஒட்டணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நீங்கள் ஒட்டிக்கலாம். ஸோ இப்போ மேலே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 பிளாக் வந்து ஒட்ட போகிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ரேண்டமாக வந்து இந்த ஷீட் ஃபுல்லாக வந்து ஒட்டிக்கணும். இந்த ஷீட் எல்லாமே வந்து நம்ம பேக்கிங்கில் வரும் இல்லையா, அதாவது திங்ஸ் வாங்கினோன்னா அந்த கார்ட்போர்ட் பாக்ஸ்குள்ளே வச்சு வரும் இல்லையா, அதுதான் வந்து எடுத்திருக்கேன். அதனால தான் இவ்வளோ திக்காக இருக்கும் அந்த ஷீட்டு. உங்கள்கிட்ட வந்து இது இல்லைன்னா வந்து நீங்கள் நார்மல் ஷீட் கடையில் கூட வந்து வாங்கி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சீட் எல்லாமே வந்து வேஸ்ட் ஆக்காமல் வந்து நம்ம தர்மாக்கோல் வந்து பண்ணலாம். இன்னும் நிறைய நான் தர்மாக்கோல் கிராஃப்ட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடியும் வந்து பண்ணியிருப்பேன். லிங்க் கொடுக்குறேன். அது எல்லாமே வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ வச்சு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு பெரிய பீஸ் என்கிட்ட வந்து இருந்துச்சு. ஸோ அதை வந்து இந்த சைடில் வந்து ஒட்டிக்கிறேன். இந்த மாதிரி பெரிய பீஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா இந்த மெல்லிசான சீட் கூட வந்து 2 3 வந்து அடுக்கடுக்காக வச்சு கூட வந்து ஒட்டிக்கலாம். இல்லைன்னா கார்ட்போர்ட் பாக்ஸ் கூட வந்து நீளமான பாக்ஸாக இருக்கும் இல்லையா, அதை கூட வந்து நீங்கள் ஒட்டிக்கலாம். ஸோ ஒட்டியாச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக காயிட்டும், காஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து காஞ்சிருச்சு. இது ஒரு ஓவர் நைட் தான் வந்து காய வச்சு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட் இதில் வந்து பெயிண்ட் பண்ணணும். ஸோ பெயிண்ட் பார்த்தீங்கன்னா அக்ரிலிக் கலர் வந்து எடுத்திருக்கேன். ப்ரௌன் கலர் எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ண முடியுமோ மிக்ஸ் பண்ணி வந்து அடிச்சுக்கலாம். ஸோ ஃபுல்லாக வந்து ஒரே கலர் வந்து பெயிண்ட் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ப்ரௌன் கலர் தண்ணி மிக்ஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு வந்து ஒரு டார்க் எல்லோ மாதிரி வந்து தெரியலாம். ஃபுல்லாக அந்த பிளாக்ஸ்லேயும் வந்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க. அந்த பிளாக்ஸில் வந்து நம்ம செகண்ட் கோட்டிங் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இதில் வந்து ஒரு பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு கலர் மட்டும் நீங்கள் பிளெயின் கலர் வந்து பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் பிளாக் கலர் எடுத்துக்கலாம். பிளாக் எடுத்திங்கன்னா நல்லா உங்களுக்கு கிரே கலர் மாதிரி தெரியும் தண்ணி மிக்ஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணும்போது. ஸோ ஃபுல்லாக வந்து பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் மட்டும் உங்களுக்கு வந்து பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியான கிராஃப்ட். இந்த மாதிரி தர்மாக்கோல் பீஸும் ஒரே ஒரு பெயிண்ட் இருந்தாலே போதும், ஈஸியாக பண்ணிடலாம். அதுவும் நான் வேஸ்ட்டான தர்மாக்கோல் தான் வந்து எடுத்திருக்கேன். நம்ம எப்படி இந்த பேக்கிங்கில் தான் தூக்கி தான் போடுவோம். ஸோ அதை வச்சு தான் நான் வந்து பண்ணுறேன். இப்போ ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாக முடிச்சாச்சு பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பிளாக்ஸ் எல்லாத்துலேயும் நான் வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்காக வந்து இதே ப்ரௌன் கலரை தண்ணி தொடாமல் வந்து பிளெயினாக அப்படியே எடுத்து பெயிண்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் வச்சா போதும். ஏற்கனவே நம்ம வந்து மேலே ஒரு கோட் கொடுத்துருக்கோம். ஸோ அதுக்கு மேலே பண்ணுறனால கொஞ்சமாக பெயிண்ட் தொட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி டேப் பண்ணி விட்டிங்கனாலே போதும். ஸோ அதுவே பார்க்குறதுக்கு வந்து நல்லா டார்க்காக தான் தெரியும். ஜஸ்ட் அந்த பிளாக்ஸ் எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காமிக்கிறதுக்காக வந்து இந்த டார்க் கலர் வந்து பண்ணுறோம். ஸோ இதே மாதிரி எல்லா பிளாக்ஸ்லேயும் வந்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ சைஸஸ்லாம் கூட வந்து ஒரே மாதிரி இருக்குன்னு அவசியம் கிடையாது. நீங்கள் எப்படி வேணாலும் சைஸ் கட் பண்ணி வந்து ஒட்டிக்கலாம். சரிங்க பாருங்கள், நடுவில் இந்த பெரிய பிளாக் ஒட்டியும் கொஞ்சம் வந்து பண்ணியிருக்கேன். பெரிய பிளாக்லேயும் கொஞ்சமாக வந்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சைடில் வந்து உங்களுக்கு கேப் வந்து நிறையா தெரியும் இந்த பெரிய திக்கான தர்மாக்கோல் பீஸ்னால. ஸோ அது ஒயிட்டாக தெரியுது. அதனால நான் வந்து சைட்லையும் ஃபுல்லாகவே வந்து பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். தண்ணி மிக்ஸ் பண்ணி வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறேன். 4 பக்கமும் இதே மாதிரி வந்து பெயிண்ட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து பண்ணியாச்சு. எல்லாம் நல்லா வந்து காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் வந்து இது எப்படி இருக்குன்னு வந்து பார்க்கலாம். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. ஸோ அங்கங்கே பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து சின்ன சின்ன செங்கற்கள் இருக்க மாதிரி இருக்கும். இந்த பெரிய பிளாக்ல வைக்கிறதுக்காக இந்த மாதிரி க்ரீன் கலர் கம்பி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரே சைஸில் ரேண்டமாக தான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம நடுவில் வச்சு வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். இதை ஜஸ்ட் அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி வந்து கம்பி மாதிரி சுற்றி விட்டு கூட வந்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கம்பி உங்கள்கிட்ட இல்லைன்னா வந்து நீங்கள் நார்மல் ஸ்டிக்கு, பேம்பூ ஸ்டிக்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி எது இருந்தால் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதில் கலர் பெயிண்ட் கூட வச்சுக்கலாம், இல்லை பிளெயினாக கூட அப்படி வச்சுக்கலாம். இது ஜஸ்ட்டு நான் வந்து சொருகி விட்டுருக்கேன். கம்பினால அது ஈஸியாக வந்து நின்றுச்சு. ஆர்டிஃபிஷியல் கிராஸஸ் வந்து கொஞ்சம் எடுத்திருக்கேன். நம்ம பெரிய ஷீட் வாங்கினோம்னா அது வந்து விழுகும் இல்லையா, அந்த உள்ள கிராஸஸ் தான் வந்து எடுத்திருக்கேன்.
அதை வந்து இந்த ஷீட்டில் வந்து நம்ம ஒட்ட போகிறோம். ஸோ அது ஒட்டலை, நான் குண்டூசி வச்சு தான் வந்து குத்துறேன். நடுவில் வந்து கொஞ்சமாக ஒரு கேப் இருக்கும், அதில் ஒரு 2-3 குண்டூசி சேர்த்து வச்சுக்கோங்க, அப்போ தான் நிற்கும். ஒரே ஒரு குண்டூசி வச்சு அது வந்து விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி நிறைய என்கிட்ட வந்து வேறு கிராஸஸ் தான் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு நான் ரேண்டமாக அங்கங்கே வந்து வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி கிராஸஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா நார்மல் நீங்கள் பேப்பரில் கூட வந்து கிராஸ் மாதிரி கட் பண்ணிட்டு கூட வந்து ஒட்டிக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ அங்கங்கே வந்து ஒட்டிக்கோங்க, ஒரே மாதிரி ஒட்டணும்லாம் அவசியம் கிடையாது. ரேண்டமாக அந்த பிளாக்ஸ் மேலே அங்கங்கே இடுக்கில் வந்து கிராஸ் முளைச்சிருக்க மாதிரி வந்து ஒட்டிக்கலாம். ஸோ சோளம் கூட உங்களுக்கு வந்து கிடைக்கும் கலர் பண்ணி, அதை கூட வந்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டிக் ஒட்டணும் இல்லையா, அது கொஞ்சம் பிளெயினாக இருக்குது, அதில் ஒட்டுறதுக்காக நான் வந்து பேப்பர் பட்டர்ஃப்ளை வந்து எடுத்திருக்கேன். இந்த பேப்பர் பட்டர்ஃப்ளை வந்து ஆல்ரெடி நான் வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன், ரொம்ப ஈஸியாக 5 மினிட்ஸில் பண்ணிடலாம் இந்த பட்டர்ஃப்ளை இது. ஸோ நான் லிங்க் கொடுக்குறேன், அதுவும் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ பின்னாடி வந்து டபுள் கம் டேப் வச்சு வந்து இந்த கம்பியில் எல்லாத்தையும் அங்கங்கே வந்து ஒட்ட போகிறேன். ஸோ நீங்கள் பெர்மனண்ட்டாக ஒட்டணுன்னா க்ளூ கன் வச்சு கூட வந்து ஒட்டிக்கலாம் அங்கங்கே இந்த பட்டர்ஃப்ளைஸை. இந்த மாதிரி பேப்பர் பட்டர்ஃப்ளை நீங்கள் பண்ணலைன்னா ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் இருக்கும் இல்லையா, அதை கூட ரேண்டமாக ஒட்டிக்கலாம். ஸோ இதுவும் வந்து உங்கள் இஷ்டம், என்ன வேணாலும் நீங்கள் அந்த கம்பியில் வந்து ஒட்டி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சமாக ஒட்டினாலே போதும், பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அவ்வளோதான், கிராஃப்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ அவ்வளோதான், சூப்பரான ஒரு வால் ஹேங்கிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப யூனிக்காக வந்து பார்க்கறதுக்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது பின்னாடி வந்து நான் டபுள் கம் டேப் வச்சு ஒட்டியிருக்கேன். நீங்கள் எங்கே ஒட்டுறீங்களோ அங்கே பெர்மனெண்ட்டாக வந்து க்ளூ வச்சு கூட வந்து ஒட்டிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இதுக்கு மேலே நீங்கள் டெக்கரேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிளாக நம்மள்ட்ட இருக்க வேஸ்ட்டு திங்ஸ் வச்சு ஒரு அழகான ஒரு கிராஃப்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதில் நான் யூஸ் பண்ணியிருக்க எல்லாமே வந்து வேஸ்ட்டாக உள்ள திங்ஸ் தான். மோஸ்ட்லி இந்த கிராஸஸ் எல்லாமே இந்த கிராஸ் ஷீட்லேருந்து விழுந்தது, தர்மாக்கோல் வேஸ்ட் தர்மாக்கோல். ஸோ இவ்வளோ இருந்தாலே போதும், நீங்களா வந்து ஒரு யூனிக்கான ஒரு வால் ஹேங்கிங் வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலுக்கு நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். என்னோட குக்கிங் சேனலோட லிங்க் கொடுக்குறேன், அந்த சேனலுக்கும் கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் வந்து கொடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.